ஹலோ கைஸ், மாரூன் 5 V3யில் கண்டினியூஸாக இன்ஜின் சைட்லேருந்து நாய்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறமா வண்டி ஸ்டார்டிங்கில் இனிஷியல் பிக்கப்பும் இல்லை, டாப் ஸ்பீடும் போக மாட்டேங்குது. கண்டினியூஸாக வண்டி ஆஃப் ஆகிட்டே இருந்துச்சு. என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம அரெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப நம்ம இன்ஜின் எக்ஸாஸ்ட்லேருந்து வர ரேக்கரம் வந்து போயிட்டு இருக்குது. அதை நம்ம எப்படி மாற்றுறோன்றது வந்து ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. அது இப்போ டைமிங் எப்படி செட் பண்ணுன்றதும் நாங்கள் தெளிவாக போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு இன்ஜின் கூலண்ட் ஆயிலும் நான் சேஞ்ச் பண்ணி மாற்றிட்டப்போ நம்ம வண்டியிலேருந்து வந்து எந்த நாய்ஸும் வரல. அதேமாதிரி வண்டி எதுவும் கரெக்டாக ஆஃப் ஆகலை. கரெக்டாக இனிஷியல் பிக்கப் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் வண்டியில் ஏதாச்சும் டவுட்டு எதனா ப்ராப்ளம்னா நம்ம சேனலில் வந்து விசிட் பண்ணி நமக்கு எதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ.